வணக்க நேயர்களே, நம்ம ஃபஸ்ட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஸ்தல் தமிழில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து வாட்டர் ஹீட்டர், ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் கம்பெனி வந்து விகட் கம்பெனி. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஹீட் ஆகலைன்னு சொன்னாங்க. அது எப்படி நம்ம கழட்டுறோம், அதை எப்படி வாட்டர் சர்வீஸ் பண்ணுறது, அதை எப்படி அந்த வாட்டர் சர்வீஸ் பண்ணி க்ளீன் பண்ணி அதை எப்படி நம்ம ஃபிட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க, நம்மளுடைய சேனல் வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா போகிற வீடியோக்குள்ள உங்களுக்கு உடனுக்குடன் கிளிக் ஆகும் நேயர்களே. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு கிளியராக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நேயர்களே, நம்ம இப்போ வாட்டர் ஹீட்டர் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே 2 டாப் இருக்குது, அதாவது 2 பாடி இருக்குது. அந்த 2 பாடியும் நம்ம வந்து 2 ஸ்க்ரூ இருக்குது. அந்த 2 ஸ்க்ரூவையும் கழட்டிக்கணும். ஃபஸ்ட்டு கழட்டின பிறகு அதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் 3 ஸ்க்ரூ, அந்த சைடில் 3 ஸ்க்ரூ இருக்கும். அதையே எல்லாமே 3ஐயும் கழட்டினா நமக்கு வந்து மேல் பாகம் வந்துடும். இப்போ அதையும் கழட்டலாம். கழட்டின பிறகு நம்ம வந்து மல்டிமீட்டரை வச்சு உள்ளே இருக்க பாகங்கள், அதாவது ஹீட் காயில், தெர்மாஸ்டேட்டு, அதுக்கு ரீசீட் சுவிட்ச் இருக்குது, இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு நம்ம கழட்டி பார்த்துட்டோம்னா நமக்கு என்னென்னு தெரிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணியாச்சு. நம்ம செக் பண்ணிவிட்டு இந்த பாகத்தை கழட்டுறதுக்கு கீழே பார்த்திங்கன்னா 11 ஸ்பேனர், அது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டாண்டில் மாட்டுறதை கழட்டியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மேல் பாகங்கள், உள்ளே இருக்கிற பாகங்கள், ஒயரிங் எல்லாமே இப்போ வந்து நம்ம எடுக்கணும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காயில் இருக்கிறது அந்த இதெல்லாம் ஸ்க்ரூவில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம வந்து கழட்ட போகிறோம். அது கவனிங்க, தொடர்ந்து கவனிச்சிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே புரியும். இது பார்த்திங்கன்னா ரெக்டாங்குலர் காயில் அப்படிங்கிறவங்க. இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா 2000 வாட்ஸு, அதாவது ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்னால இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2000 வாட்ஸான காயில் இருக்குது. இப்போ வந்து சைடில் இருக்கிற எல்லாமே இதுக்கு எல்லாமே 11 டைப்பு அந்த ஸ்பேனர் தான் வரும். பாருங்கள், இப்போ மேல் பாடி கழட்ட போகிறோம். கழட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா உப்பு நல்லாவே கட்டியிருக்கு. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா உள்ள இன்டோருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உப்பு நிறையவே கட்டியிருக்கு. இதில் காயில் பாருங்கள், நிறைய உப்பு கட்டியிருக்கு. ஏன்னா சுடுதண்ணி. இப்போ இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து சர்வீஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஹீட்டர் சர்வீஸ் கண் இருக்குது. நம்ம அந்த சர்வீஸ் தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காயில் வந்து தனியாக வெளியே எடுத்துடலாம். ஹீட்டிங் காயில் வந்து வெளியே எடுத்துகிட்டு நம்ம ஒவ்வொன்றா பிளேடில் சுரண்டு போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி அடிக்கிறோம். இந்த ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரெஷர் மிஷினு. இதில் வந்து நம்ம பார்த்து தான் அப்படின்றோன்னு, இல்லைன்னா இந்த தகரத்தை, அதாவது இந்த பிளாஸ்டிக்கை உடைக்கிற அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அது கரெக்டாக நம்ம சர்வீஸ் பண்ணுற கண்ணை வச்சு கரெக்டாக பண்ணணும். நீங்கள் பண்ணுற மாரி இருந்தால் கரெக்டாக வச்சு பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பவுடர், சோப் பவுடர் அல்லது லிக்யூட் நீங்கள் ஏதாவது போட்டு நம்ம வந்து ப்ரெஷ்ஷால் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இதை வந்து காய வச்சு பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ப்ராசஸ்ஸு உங்களுக்கு முழுசாக இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா வாட்டர் சர்வீஸ் கன்னுனால ஒரே ப்ரெஷரில் வந்து எல்லாமே க்ளீன் ஆயிரும். தண்ணி மேக்ஸிமம் வந்து க்ளீன் ஆயிரும். உள்ளேயும் நம்ம வந்து எல்லாமே பூரா ஒரு தடவை சோப் பவுடர் போட்டு ப்ரெஷ்ஷால் வாஷ் பண்ணிட்டோம்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ப்ரெஷ்ஷாக க்ளீன் ஆயிரும். பார்த்திங்கன்னா அந்த உடம்புல மட்டும் கொஞ்சம் அழுகு இருக்குது. அந்த ப்ரெஷ் போட்டோம்னா கரெக்டாக க்ளீன் ஆயிரும். பாருங்கள், க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காயில் இருக்கிறதுல அந்த பைப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து
நல்லாவே பாருங்கள் ஒட்டி இருக்கும், உப்பு மீறி படிஞ்சிருக்கும். நம்ம வந்து ஒரு பிளேடு அல்லது ஏதாவது பட்டையாக இருக்கிறத வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அது பார்த்து தான் பண்ணணும். பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். கையில் வந்து ஏறிடும். அதை வந்து நம்ம பார்த்து தான் க்ளீன் பண்ணணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ உப்பு பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வாட்டர் ஹீட்டரை வந்து 2 இயர்ஸ்க்கு 1 டைம்னாச்சு ஃபுல்லாக நல்லா இருந்தாலும் கழட்டி இதுமாரி ஏதாவது உப்பு நிறைய இருக்கா அப்படின்னு நல்லா செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிக்கிட்டோம்னா உங்களுக்கு காயில் எல்லாம் லைஃப் வரும், பாடி எல்லாமே. அது வாட்டர் ஹீட்டர் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து லைஃப் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து சர்வீஸை வந்து பண்ணி முடிச்சு போகிறோம். அந்த பைப்புக்குள்ளெல்லாம் ஏதாவது உப்பு நிறைய கட்டி இருக்குமா அப்படின்னு வந்து தண்ணி உள்ளே விட்டு பார்த்துட்டோம். நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்து எவ்வளோ க்ளீன் பண்ண முடியுமோ அவ்வளோ க்ளீன் பண்ணிக்கிறது நமக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டோட்டலாக க்ளீன் பண்ணியாச்சு. அந்த மேல் பாடி, இன்னர் பாடி வந்து காயில் ஃபிட் பண்ணுற பாடி வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த காயில் வந்து லைட்டாக இருக்கிறத லைட்டாக அந்த உப்பெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து க்ளீன் ஆயிடும். இதில் பார்த்தீங்கன்னா உப்பு தான் கட்டியிருக்கு. இதில் இப்போ காயில் நல்லா தான் இருக்குது செக் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து நம்ம பழைய காயிலே போட்டுக்கலாம். நல்லா தான் இருக்குது நம்ம மீட்டரில் வச்சு செக் பண்ணுறதுக்கு. அதனால் இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள் ஓரளவுக்கு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. வாவ், பாருங்கள் மிஷின் எவ்வளோ ப்ரெஷர் பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு இருந்துன்னா லைட்டாக ஒரு பிளேடு எடுத்து லைட்டாக அப்படியே க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து க்ளீன் ஆயிரும் இந்த உப்பு. ஓகே, இப்போ வந்து எல்லாமே ஸ்பேர் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. மற்றும் கண்டினியூ பண்ணுங்கள். இதை எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த செக்ஷனில் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்வீஸ் பண்ணதை வந்து ஒவ்வொரு பார்ட்ஸாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். வெயிலில் நல்லா ஓரளவுக்கு காஞ்சா போதும். பாருங்கள் ஃபுல்லாக பாடி இவ்வளோ தான். இப்போ நம்ம வந்து அந்த காஞ்சது சர்வீஸு வாட்டர் சர்வீஸ் பண்ணது எல்லா ஸ்பேரும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொண்டு வந்துட்டு ஒரு இடத்துல நான் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த காயில் க்ளீன் பண்ணோம்ல, அந்த காயிலை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். பாருங்கள் இந்த ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக அது கேஸ்கெட்டாக இருக்கும். அது கரெக்டாக அந்த போட்டு அந்த இதில் ஸ்க்ரூ ஒயரிங் எல்லாமே நம்ம வந்து பண்ண போகிறோம். பாருங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவாக தெரியும். இப்போ அதுக்கு தகுந்த ஸ்பேனர் எடுத்துக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக லீக் ஆகுது. அதுக்கு வந்து ஃபெவிக்விக் போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு செக்கிங்கு தான். ஆனால் மேக்ஸிமம் வந்து நின்றுக்கும் இல்லைன்னா லைட்டாக தண்ணி கசிவாகும். மேக்ஸிமம் நம்ம வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இதில் இருக்கிற கேஸ்கெட்டு கூட ப்ராப்ளம்னாலும் டைட்டு கரெக்டாக பண்ணினாலும் நமக்கு வந்து லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு இது ப்ராப்பராக வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி கரெக்டாக கேஸ்கெட் போட்டு இப்போ வந்து டைட் பண்ணுறோம். தண்ணி லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. மேக்ஸிமம் லீக் ஆகாது. தொடர்ந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து புரியும். தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக க்ளீனாக உங்களுக்கு நல்லாவே புரியும்.
என்ன நேயர்களே, நம்மளுடைய சேனல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக், ஒரு கமெண்ட் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நேயர்களே. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் நேயர்களே. பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே பாய். அஸ்தல் தமிழிலிருந்து உங்கள் சுப்பிரமணி. ஓகே நேயர்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே பாய்.